ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாஸ்னேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்தியதா லலிதா சகசரநாமத்தின் இந்த முதல் ஸ்லோகம் அன்னையை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலுக்கும் அரசியாக போற்றுகிறது. இந்த ஸ்லோகத்தின் இரண்டாவது வரி மிகவும் ஆழமானது. இது அன்னை லலிதாம்பிகை எங்கிருந்து தோன்றினாள், அவள் ஏன் இந்த உலகிற்கு வந்தாள் என்ற ரகசியத்தை நமக்கு தெளிவாக விளக்குகிறது. நான்காவது திருநாமம் சிதக்னிகுண்ட சம்பூதா. சித் என்றால் தூய அறிவு அல்லது சைத்தன்யம். அக்னிகுண்டம் என்பது புனிதமான வேல்வித்தி, அதாவது தூய அறிவு என்னும் அக்னி குண்டத்திலிருந்து தோன்றியவள் அன்னை. அன்னை லலிதாம்பிகை ஒரு சாதாரண ஜீவன் அல்ல. அவள் எல்லாவற்றிற்கும் அடிப்படையான, எங்கும் நிறைந்திருக்கும் அந்த தூய சைத்தன்யமே உருவெடுத்த வடிவம். அவள் அறிவே வடிவானவள். பண்டாசுரன் என்ற அசுரனால் துன்புற்ற தேவர்கள் அந்த துன்பத்தையே ஆகுதியாக அழித்து ஒரு பெரும் யாகத்தை செய்தனர். அந்த யாகத்தின் புனிதமான அக்னியிலிருந்து அன்னை ஒளிப்பிழம்பாக வெளிப்பட்டாள். சம்பூதா என்பது அவள் படைக்கப்பட்டவள் அல்ல, தானாகவே ஒளிமயமாக தோன்றியவள் என்பதை குறிக்கிறது. அவள் ஞானத்தின் சுடர், அறியாமையை அழிக்கும் பேரொளி. ஐந்தாவது திருநாமம் தேவகாரிய சமுத்தியதா. தேவகாரியம் என்பது தேவர்களின் பணி. சமுத்தியதா என்றால் முழு தயாராக உறுதியுடன் எழுந்தருளியவள் என்று பொருள். அவள் தோன்றிய அந்த கணமே தன் நோக்கத்தை அறிந்திருந்தாள். பண்டாசுரனை வதம் செய்து தேவர்களை காத்து பிரபஞ்சத்தின் ஒழுங்கை மீட்டெடுப்பதே அவளின் தெய்வீக பணியாக இருந்தது. அவள் எந்த தயக்கமும் இன்றி ஆயுதங்களுடன் போருக்கு முழு தயாராக வெளிப்பட்டாள். தன் பக்தர்கள் அழைத்த மாத்திரத்தில் அன்னை எழுந்தருளும் அந்த தயார் நிலையையே இந்த நாமம் காட்டுகிறது. ஆணவத்தின் வடிவமான பண்டாசுரனை அழிப்பது என்பது நமக்குள் இருக்கும் அறியாமை மற்றும் தீய எண்ணங்களை அழிப்பதன் அடையாளமாகும். அன்னை நம்மை அந்த இருளிலிருந்து காக்கிறாள். அவள் ஞானத்தின் வடிவமாக இருந்தாலும் தன் குழந்தைகளிடம் எல்லையற்ற கருணை கொண்டவள். அவளது புன்னகை நம் துயரங்களை நீக்கி நம் இதயங்களில் அமைதியை நிலைநாட்டும். அறிவின் அக்னியிலிருந்து தோன்றிய அந்த அன்னையின் அருளால் நமது அறியாமை நீங்கி ஞானம் பிறக்கட்டும். நம் ஒவ்வொருவரின் இதயத்திலும் அந்த ஞான அக்னி எப்போதும் ஜொலிக்கட்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.